இந்தோனேஷியாவில் சமீபத்தில் நடைபெற்ற விபத்து தொடர்பாக அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனம் போயிங் நடந்து கொண்ட விதம் பற்றி அதிருப்தி அடைந்துள்ள லயன் ஏர் நிறுவனத்தின் நிறுவனர் ருஸ்டி கிரானா போயிங் நிறுவனத்துக்கு கொடுத்துள்ள மிகப்பெரிய விமானம் வாங்கும் ஆர்டரை ரத்து செய்யப் போவதாக கூறியுள்ளார். தற்போது போயிங் நிறுவனத்திடமிருந்து லயன் ஏர் 237 விமானங்களை புத்தம் புதிதாக வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்காக தாம் நீதிமன்றம் செல்லவும் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். லயன் ஏர் விமான நிறுவனத்தின் விபத்துக்குள்ளான விமானம் போயிங் 737 மேக்ஸ் 8 ரக விமானம். மேலதிகமாக வாங்குவதற்கு லயன் ஏர் ஒப்பந்தம் செய்துள்ள 237 விமானங்களில் 187 விமானங்கள் 737 மேக்ஸ் 8 மற்றும் 9 ரக விமானங்கள், 50 விமானங்கள் 737 மேக்ஸ் 10 ரக விமானங்கள். இந்த விமானங்களை வாங்கும் ஒப்பந்தங்களை ரத்து செய்யப் போவதாக ருஸ்டி கிரானா கூறியுள்ள போதிலும், ஒரு போயிங் 737 மேக்ஸ் 9 ரக விமானம் ஒன்று தயாரிக்கப்பட்டுவிட்ட நிலையில் நேற்று சனிக்கிழமை அமெரிக்காவின் சியாட்டில் நகரிலிருந்து ஜகார்த்தாவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. லயன் ஏர் விமான நிறுவனத்தின் விமானிகளே அந்த விமானத்தை செலுத்திச் சென்றுள்ளார்கள். எனவே ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அந்த விமானத்தை மறுக்காமல் வாங்கியிருக்கிறது லயன் ஏர். புதிதாக தயாரிக்கப் போகும் விமானங்களின் ஒப்பந்தங்களை ரத்து செய்வது பற்றித்தான் கூறுகிறார்கள் போலிருக்கிறது. போயிங் நிறுவனத்தை பொறுத்தவரை 237 விமானங்களை விற்பது என்பது மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம். அதை இழப்பதற்கு போயிங் விரும்பாது. ஆனால் எப்படியாவது லயன் ஏர் நிறுவனத்தை சமாதானம் செய்தால்தான் அந்த விற்பனை சுமூகமாக நடைபெறும். லயன் ஏர் 737 மேக்ஸ் 8 ரக விமானத்துக்கு நடந்த விபத்து குறித்து இறுதி அறிக்கை இன்னமும் வெளியாகவில்லை. ஆனால் முதல் கட்ட அறிக்கையில் லயன் ஏர் நிறுவனத்தின் மெயின்டெனன்ஸ் சரியில்லை என்ற ரீதியில் சில வாக்கியங்கள் உள்ளன. அது லயன் ஏர் நிறுவனத்தின் நிறுவனர் ருஸ்டி கிரானாவால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. முழு தவறுக்கும் காரணம் போயிங் 737 மேக்ஸ் 8 தயாரிப்பில் ஏற்பட்ட கோளாறு என்பதையே அவர் கூறுகிறார். அதை ஒத்துக்கொள்ள போயிங் நிறுவனம் தயாராக இல்லை. காரணம், லயன் ஏர் நிறுவனத்தை தவிர வேறு பல விமான நிறுவனங்களும் 737 மேக்ஸ் 8 ரக விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளன. விமான தயாரிப்பில் தவறு என்று ஒப்புக்கொண்டால் அந்த விற்பனைகளும் பாதிக்கப்படலாம். அதே நேரத்தில் லயன் ஏர் நிறுவனத்தின் வருங்கால வளர்ச்சி திட்டங்கள் போயிங் 737 விமானங்களை மையமாக வைத்தும் திட்டமிடப்பட்டுள்ளன. தற்போது அவர்கள் 115 போயிங் 737 விமானங்களை இயக்குகிறார்கள். அந்த விமானங்களை என்ன செய்ய போகிறார்கள்? அவற்றை விற்கப் போகிறார்களா? விற்றால் அதை எப்படி மாற்றீடு செய்ய போகிறார்கள்? லயன் ஏர் நிறுவனம் போயிங் 737 விமானங்களையே இயக்காமல் ஏர்பஸ் விமான ரகத்துக்கு மாறப்போகிறார்கள் என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். 737 விமானத்தின் அளவு, செயற்பாடு ஆகியவை கிட்டத்தட்ட ஒரே அளவில் உள்ள ஏர்பஸ் விமானம் என்று பார்த்தால் A320 அல்லது A321 ரக விமானங்களை சொல்லலாம். நூற்றுக்கணக்கான A320 அல்லது A321 ரக விமானங்களை உடனடியாக ஏர்பஸ் நிறுவனத்தால் கொடுக்க முடியுமா? லயன் ஏர் நிறுவனத்தின் நிறுவனர் ருஸ்டி கிரானா தாம் ஏற்கனவே பல ஏர்பஸ் A320 ரக விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்துள்ளதாகவும் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார். அவ்வளவு எண்ணிக்கையில் ஏர்பஸால் விமானங்களை தயாரிக்க முடியாவிட்டால் விமான லீசிங் நிறுவனங்களிடம், அதாவது ஏர்கிராஃப்ட் லீசிங் கம்பெனிஸிலிருந்து விமானங்களை லீஸ் செய்ய முடியும் என்றும் கூறியிருக்கிறார். அவர் கூறியது உண்மைதான். 18ஆம் தேதி மார்ச் மாதம் 2013ஆம் ஆண்டு லயன் ஏர் 234 A320 விமானங்களை வாங்குவதற்கு ஏர்பஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்தது. ஆனால் அந்த விமானங்கள் எப்போது வந்து சேரப்போகின்றன என்ற தகவல் அப்போதும் கூறப்படவில்லை, இப்போதும் கூறப்படவில்லை.